வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இந்த பதிவில் உங்களை சந்திக்கிறதுலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே முந்தைய பதிவில் நான் சொல்லியிருந்தேன் கோபம் அதனால வர பிரச்சனைகள். அப்போ சிலர் என்கிட்ட சொன்னாங்க, கோபத்தை பற்றின தீமைகளை சொன்ன நீங்கள் சிரிப்பை பற்றின நன்மைகளை ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். இந்த பதிவில் சிரிப்புனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றியும் தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சிரிப்பு அப்படின்னா நம்ம நிறைய விதமான சிரிப்புகள் நமக்கு இருக்குது. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தா, கேலி சிரிப்பு, மனம் விட்டு சிரிக்கிறது, வாய் விட்டு சிரிக்கிறது, ஆப்டிமல் ஸ்மைல், ப்ரொஃபஷ்னல் ஸ்மைல், செல்ஃபி ஸ்மைல், இப்படி 19 வகையான ஸ்மைல்ஸ் நமக்கு இருக்குது. யார் சிரிக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, ஹியூமன் பீயிங்ஸ், அதாவது மனித இனம் மட்டும்தான் சிரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்க்கும்போது குரங்கு சிரிக்குது, நாய் சிரிக்குது அப்படின்னு 1-2 இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு வந்தாலும் ஆத்தரைஸ்டாக நம்ம சொல்லக்கூடியது மனித சிரிப்பு அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் இருக்குது. வேறு எந்த அனிமல்ஸ்க்கும் இல்லாத ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தா அது மனிதனுக்கு இருக்கிற அந்த ஸ்மைல். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இந்த பழமொழி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சும்மா சொல்லலை, வாய் விட்டு நம்ம சிரிக்கும் போது நம்முடைய சரீரத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குது. அது என்ன அப்படிங்கிறதா ஒன்றா நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதலாவது பார்த்தீங்கன்னா, நம்முடைய உடம்புல என்டார்ஃபின்ஸ் அப்படிங்கிற ஒரு திரவம் சுரக்குதான். இது ஒரு வலி நிவாரணி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்புல ஒரு வலி இருக்குது அப்படின்னா வலியை மறக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது இந்த சிரிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா, நம்முடைய உடம்புல டி செல்ஸ் அப்படின்னு ஒன்று உருவாகுது சிரிக்கும் போது. அது என்ன செய்யுது அப்படின்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகமாக உண்டாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவதா பார்த்தீங்கன்னா, நம்முடைய இருதயம் சீராக செயல்படுறதுக்கு சிரிப்பு உதவுது. நான்காவதா பார்த்தீங்கன்னா, வயிற்று தசைகள் அதெல்லாம் நல்லா செயல்படுறதுக்கும் இந்த சிரிப்பு அப்படிங்கிறது பயன்படுது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா, நமக்கு ஹை பிபி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ரத்த கொதிப்பு அது நிறைய இருக்குது அப்படின்னா தினம் கொஞ்ச நேரம் நல்லா வாய் விட்டு சிரித்தோம் அப்படின்னா அந்த ரத்த கொதிப்பு நம்ம விட்டு போயிருமா. அதே மாதிரி தேவையற்ற கொழுப்புகளும் நம்முடைய உடம்பை விட்டு போகிறதுக்கு இந்த சிரிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக பார்த்தீங்கன்னா, நமக்கு எப்போவுமே நம்ம சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சொல்கிறது என்ன தெரியுமா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் இதெல்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா வாய் விட்டு கொஞ்ச நேரம் நம்ம சிரித்தோம், மனசு விட்டு சிரித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த ஸ்ட்ரெஸ், அந்த டென்ஷன் நமக்கு இருக்காது. எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரெஸ் இருக்குது. வீட்டு வேலை செய்கிறவங்கலேருந்து எங்கேயாவது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஹோம் ஸ்ட்ரெஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ் நம்ம விட்டு போகணும் அப்படின்னா வாய் விட்டு சிரித்தா கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரெஸ் நம்மளை விட்டு போகுமா. புதிதாக பிறந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 400 முறை சிரிக்குதான். ஆனால் அதே கொஞ்சம் 6 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்க எத்தனை தடவை சிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு நாளைக்கு 300 தடவை தான் சிரிக்கிறாங்களாம். அப்படி வயசு ஏற ஏற நம்ம சிரிக்கிறதுடைய அளவு குறைஞ்சி போகிறதுனால தான் இளமையிலே நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. மாரடைப்பு வர்றது, இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் இது எல்லாமே நம்முடைய சிரிப்பின் அளவு குறைகிறதுனால வர்ற பிரச்சனைகள். அக்டோபர் மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டேவை வேர்ல்டு ஸ்மைல் டே அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறாங்க. எவ்ரிபடி ஷுட் ஸ்டார்ட் அ டே வித் அ ஸ்மைல். ஒவ்வொரு நாளும் நாம் தொடங்கும் போது ஒரு சிரிப்போடு நம்ம தொடங்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த நாள் முடியும் போது கூட நம்ம நினச்சி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடந்திருக்கும். நம்ம கண்ணு முழிக்கும் போதே கோவத்தோடு எந்திரிச்சோன்னு வச்சுக்கோங்க, அந்த நாள் ஃபுல்லாக நமக்கு கோவமாகவும் டென்ஷனாகவும் எதை கோவத்தை எங்கே காட்டுறோன்னு தெரியாமல் அது தப்பான விளைவுகளை வருவிக்கும். ஸோ நம்ம எந்திரிக்கும் போதே ஒரு ஸ்மைலோடு எந்திரிக்கணும். அதே மாதிரி அம்மாங்க என்ன செய்வாங்கன்னா, பிள்ளைங்களை எழுப்பும்போது அடித்து பிடிச்சி எழுப்பாமல் ஒரு சாந்தமாக அன்பாக கூப்பிட்டு செல்லமாக எழுப்பணும் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைங்க நிச்சயமாக அந்த நாள் ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணுறாங்களாம். இதை நான் சொல்லலை, நிறைய ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ளேயே பாருங்கள், நம்ம குழந்தைங்களை நம்ம ரொம்ப சாஃப்டாக எழுப்பணும்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அந்த பிள்ளை நம்மளை பார்த்து ஸ்மைலோடு எழும்போம். அதே கோவமாக நம்ம எழுப்பி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி ஃபுல்லாக அது டென்ஷனோடையே இருக்கும். இது தவிர, அதாவது நம்ம ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படின்றத நான் உங்களுக்கு சொன்னேன். இது தவிர வேறு சில பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நன்மைகள் நமக்கு கிடைக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது நம்ம வாய் விட்டு சிரிக்கும் போது நம்முடைய வாழ்நாள், நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற நாள் எக்ஸ்டெண்ட் ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வாய் விட்டு சிரித்தோன்னா நீண்ட நாள் நம்ம இந்த உலகத்தில் இருப்போம்
அப்படின்னு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணுது, நம்ம இம்யூன் சிஸ்டம் பூஸ்ட் பண்ணுது, நம்ம இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகுது, பிளட் ப்ரெஷரை லோவர் பண்ணுது. இதெல்லாம் தவிர ஒருத்தர் சிரிப்போட வந்து நம்ம கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட அவங்களோட அந்த ஸ்மைல் அட்ராக்ட் ஆகி நம்ம அதை செய்யணும்னு நினைப்போம். அதுக்காக அகோரமாக சிரிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு மாதிரி ஒரு ப்ளசன்ட் ஸ்மைல் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு புன்னகை, ஸ்மைல்னா லாஃபிங் அப்படின்னு சொல்லலாம். புன்னகை, ஒரு மைல்டு லாஃப் அப்படி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்மைல் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃபேஸே ஒரு அழகாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் அதை கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கண்ணாடி முன்னாடி போய் நின்று லைட்டாக ஸ்மைல் பண்ணி பாருங்களேன், நீங்களே உங்களுக்கு அழகாக தெரிவிங்க. அண்ட் இன்னொன்று சொல்கிறாங்க, ஸ்மைல் இஸ் கண்டேஜியஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டேஜியஸ்னால் என்னென்னா, அது ஈஸியாக ஸ்ப்ரெட் பண்ணக்கூடியதான். இப்போ நம்ம ஒருத்தரை பார்த்து சிரிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இன் ரிட்டர்ன் அவங்க நம்மளை பார்த்து சிரிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்மைலை நம்ம மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதுனால நிச்சயமாக அவங்களுக்கும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, நம்மளும் வாழ்க்கையில் நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். நம்ம எல்லாருமே என்னென்னா சிரிக்கிறதையே மறந்துட்டோம் இந்த காலத்தில். ஏன் அப்படின்னா எல்லாமே அவசரம். காலையில் கடகடன்னு எந்திரிச்சோம், வேலையை பார்த்தோம், வேலைக்கு போனோம், திரும்பி வந்தோம், திரும்ப வீட்டு வேலை, இப்படி நம்ம சிரிக்கிறதையே நம்ம சுத்தமாக மறந்து போன ஒரு காலமாக இருக்குது நமக்கு. இப்போது நம்ம குழந்தைங்களும் அப்படி தான், காலையில் எந்திரிச்சோடனே ஸ்கூலுக்கு போகணும், இப்போ லாக்டவுன் இருந்தாலும் ஆன்லைன் கிளாஸ், அது முடிஞ்சோடனே ஹோம்ஒர்க், அது முடிஞ்சோடனே திரும்ப எதையோ ஒன்று சாப்பிட்டுட்டு படுத்தோமா திருப்பி காலையில் ஆன்லைன் கிளாஸ். இப்படி பிள்ளைங்களும் ரொம்ப மொனாட்டனஸாக போயிட்டாங்க, நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் ரொம்ப மெக்கானிக்கலாக போயிடுச்சு. இந்த ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம சிரிப்போடு நம்முடைய வாழ்க்கையை நடத்தணும்னா நிச்சயமாக நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ், அதாவது பல நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். நம்ம மெயினாக நம்ம பாதிக்கப்படுது இப்போ பிளட் ப்ரெஷர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பிளட் ப்ரெஷர்னால தலைவலி வருது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது, கழுத்து வலி வருது, இப்படி நிறைய பாதிப்புகள் இது சார்ந்து நமக்கு வருது. ஸோ இதையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா, நமக்கு ஒன்றும் காசு கேட்கலையே யாரும், அழகாக ஒரு ஸ்மைல் டெய்லி நம்ம பிள்ளைங்களோட நம்ம குடும்பத்தோடு உட்காந்து கொஞ்ச நேரம் நம்ம ஸ்மைல் பண்ணி கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக ஃபேமிலி லைஃப்பும் நல்லாயிருக்கும், அதே சமயம் நம்மளோட பர்சனல் ஹெல்த்தும் சேஃப்கார்ட் பண்ணப்படும். வர்ற ஒவ்வொரு சிக்கலையும் நம்ம நக்கலாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நம்மளோட லைஃப் லாங் நம்ம நிம்மதியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதை சந்தோஷமாக மாற்றிக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன் வேறொரு தலைப்புடன். நன்றி.